இந்த செய்தியை உங்களுக்காக வழங்குவது மீனாஸ் பூஜை பொருட்கள் மற்றும் மீனாஸ் சேமியா. மீனாஸ், இது இல்லம் தேடி வரும் உங்களுக்கான உன்னதம். வணக்கம். திசைகளின் 10 மணி செய்திகள். வகுப்பு வெளிநடவடிக்கை குறித்தான புதிய வரையறையை கல்வி அமைச்சு வெளியிடும். தற்பொழுது நிலவி வரும் வெப்ப உயர்நிலை காரணமாக பள்ளிக்கூடங்களில் வெளிநடவடிக்கைகளான உடற்பயிற்சி பாடம் மற்றும் புறப்பாட நடவடிக்கைகளுக்கு அனுமதி இல்லை என்று கடந்த மாதம் கல்வி அமைச்சர் அறிவித்திருந்த அறிவிப்பு தொடர்பாக மீண்டும் ஒரு புதிய வரையறை வகுக்கப்பட்டு அறிவிக்கப்படும் என்று கல்வி அமைச்சர் ஃபட்லினா சீடேக் தெரிவித்துள்ளார். இந்த புதிய வரையறையில் குறிப்பிட்ட சில நேர வேளையில் மாணவர்கள் உடற்பயிற்சி பாடத்தை மேற்கொள்ள கல்வி அமைச்சு அனுமதி வழங்கும் என்று டிக்டாக் வழியாக பதிவான 30 வினாடி காணொளியின் வழி தெரிவித்துள்ளார். மாணவர்கள், ஆசிரியர்கள், விரிவுரையாளர்கள் நலன் கருதி நாட்டில் நிலவி வரும் அதிகமான வெப்ப சூழ்நிலையிலிருந்து பாதுகாக்கும் நோக்கில் கல்வி அமைச்சு அனைத்து பள்ளி மற்றும் பல்கலைக்கழகங்களின் வெளிநடவடிக்கைகளை முடக்கி வைத்திருந்தது குறிப்பிடத்தக்கது. நேற்று முதல் ட்விட்டர் சமூக தளத்தில் பரவி வரும் காணொளி தொடர்பாக பொதுமக்களில் 40 வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் கொடுத்த புகார் அடிப்படையில் போலீசார் 4 நபர்களை தேடி வருகின்றனர். வலைத்தளங்களில் பரவி வரும் அந்த காணொளியில் 4 நபர்கள் வீடற்ற ஒருவரை பேஸ்பால் இரும்பு கம்பி கொண்டு தாக்குவது பதிவாகியுள்ளது. கில்லான் துறைமுக பாலத்தின் அடியில் காரில் வந்த அந்த 4 ஆடவர்கள் அந்த பாலத்தின் கீழ் வசித்து வந்த வீடற்ற ஒருவரை தாக்கியுள்ளனர் என்று தெற்கு கில்லான் வட்டார போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் சா ஹோங் ஃபோங் தெரிவித்தார். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த பொதுமக்கள் உடனடியாக போலீசாரை தொடர்பு கொண்டு ஒத்துழைப்பு வழங்குமாறு அவர் கேட்டுக்கொண்டார். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 16ஆம் நாள் 92 பேர்களை பாதித்த பத்தாங்காலி முகாம் பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவு சம்பவம் தொடர்பான முழு விசாரணை அறிக்கையை இன்னும் அரசாங்கம் ஏன் வெளியிடவில்லை என்று அச்சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட 36 வயது வாங் வைஃபாங் கேள்வி எழுப்பியுள்ளார். முழுமையான விசாரணை அறிக்கையை வெளியிடாததால் அச்சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட வாகனங்களின் காப்புறுதி மற்றும் மாதாந்திர கடன்களை சுமக்கும் சுமை அதிகமாகி வருவதாக அவர் தெரிவித்தார். அவரை தொடர்ந்து அந்த நிலச்சரிவு சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்ப உறுப்பினர்களும் பாதிக்கப்பட்ட குடும்ப உறுப்பினர்களும் ஏன் அரசாங்கம் இன்னும் முழு விசாரணை அறிக்கையை இன்னும் தங்களுக்கு வழங்கவில்லை என்றும் இது தொடர்பாக யாரை தொடர்பு கொண்டு சந்திக்க வேண்டும் என்று தங்களுக்கு தெரியவில்லை என்றும் அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். 13 மாணவர்கள் உட்பட 31 பேர்களின் உயிரை பறித்த அந்த நிலச்சரிவு சம்பவம் தொடர்பாக அரசாங்கம் முழு விசாரணை அறிக்கையை விரைவில் வெளியிடும் என்று தாங்கள் நம்புவதாக பாதிக்கப்பட்ட குடும்ப உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். ஸ்லாங்கூர் மாநில சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள ஆயத்தமாக பக்கத்தான் ஹரப்பான் மற்றும் பரிசா நேஷனல் தங்களுக்கான தொகுதிகளை பிரித்து முடிவெடுத்து விட்டதாக ஸ்லாங்கூர் மாநில மந்திரி பசார் மற்றும் பக்கத்தான் ஹரப்பானின் ஸ்லாங்கூர் மாநில தலைவருமான டத்தோஸ்ரீ அமீருடின் ஷாரி தெரிவித்தார். ஏறக்குறைய 83% முடிவுகள் எடுக்கப்பட்டு விட்டன என்றும் இன்னும் 7 தொகுதிகளுக்கான பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக அவர் மேலும் கூறினார். மீனாஸ் பூஜை பொருட்கள் மற்றும் சேமியா, இறைமணம் மிக்க பூஜை பொருட்கள் உங்கள் இல்லம் மணக்க, இதமான சுவையில் நாளும் உங்கள் பொழுதுகள் இனிக்க. இன்று வாங்கிடுங்கள் மீனாஸ் பூஜை பொருட்கள் மற்றும் சேமியா. உன்னத தரத்தில் உங்களுக்காக மீனாஸ் தயாரிப்புகளை எப்போதும் வாங்கிடுங்கள். மீனாஸ், இது இல்லம் தேடி வரும் உங்களுக்கான உன்னதம். இந்தியாவில் 2 பயண ரயில்கள் மோதிக்கொண்ட கோர விபத்தில் 288 பேர் பலியாகி இருப்பதுடன் 1000க்கும் மேற்பட்டோர் காயம் அடைந்துள்ள துயர சம்பவம் குறித்து நாட்டின் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் மற்றும் அவர் தம் துணைவியார் ஆழ்ந்த துயரத்தை மலேசிய நாட்டின் மக்களின் சார்பாக பகிர்ந்து கொள்வதாக தனது ட்விட்டர் பக்கத்தில் செய்தி வெளியிட்டுள்ளார். இச்சம்பவம் கடந்த வெள்ளிக்கிழமை இந்தியாவின் கிழக்கு மாநிலமான ஒடிசாவில் பாலசோர் அருகில் நிகழ்ந்தது.
18க்கும் மேற்பட்ட ரயில் பெட்டிகள் கவிழ்ந்து உருக்குலைந்து கிடப்பதால் பலியானவர்களின் எண்ணிக்கை உயரக்கூடும் என்றும் இடிபாடுகளில் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் மீட்பு படையினர் தொடர்ந்து முழுவீச்சில் ஈடுபட்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டில் உள்ள உயர்கல்வி கூடங்களில் ஹைபிரிட் எனப்படும் கலப்பின கற்றல் முறை மற்றும் நெகிழ்வான கல்வி அட்டவணையை உயர்கல்வி அமைச்சு அறிமுகப்படுத்த உள்ளது. இந்த புதிய அமைப்பின் மூலம் உயர்கல்வி கூட மாணவர்கள் தங்களின் முதலாம் மற்றும் இறுதி ஆண்டு பாடத்திட்டத்தை மட்டுமே உயர்கல்வி கூடத்திற்கு சென்று நேரடி கற்றலின் மூலம் பெறுவர். மீதமுள்ள ஆண்டுகளின் கற்றல் கற்பித்தல் முறையை மாணவர்கள் விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் நேரடி கற்றல் அல்லது வீட்டிலிருந்தபடியே இயங்கலை வழி கற்றல் என்று அவர்களே தேர்வு செய்யும் சுதந்திரத்தை உயர்கல்வி அமைச்சு அவர்களுக்கு வழங்கியுள்ளதாக அதன் அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது காலிட் நோர்டின் தெரிவித்தார். இதுவரை நாடு முழுவதும் உள்ள 20 பொது பல்கலைக்கழகங்களில் 19 பல்கலைக்கழகங்கள் 2023-2024 கல்வி அமர்வு தொடங்கி இந்த நெகிழ்வான கற்றல் முறையை செயல்படுத்த தயாராக உள்ளதாக முகமது காலிட் குறிப்பிட்டார். ஊழல் தடுப்பு ஆணையம் தனது கட்சியின் வங்கி கணக்கை முடக்கியிருப்பதால் எதிர்வருகின்ற சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்குவதற்காக மகாதீரிடம் கையேந்தும் நோக்கத்திற்காக தான் ஸ்ரீ முஹிடின் யாசின் அவருடன் இணைய தயாராக உள்ளார் போல என்று அம்னோ கட்சியின் உச்சமன்ற உறுப்பினர் முகமது புவாட் ஜர்காசி தெரிவித்துள்ளார். மேலும் பர்சாத்து கட்சியின் செலவில் பாஸ் கட்சி தனது 15வது பொது தேர்தலின் செலவுகளை தீர்த்து கொண்டது என்று அவர் பாஸ் கட்சியையும் சாடியுள்ளார். வருகின்ற சட்டமன்ற தேர்தலின் செலவை ஈடுகட்ட எவ்வாறு பரிகத்தான் செயல்பட போகின்றது என்பதை பார்ப்போம் என்று முகமது புவாட் ஜர்காசி மேலும் தெரிவித்தார். சிறைச்சாலையிலிருந்து விடுவிக்கப்பட்ட 2 மாதத்திலேயே மரவெட்டி ஒருவர் மீண்டும் போலீஸ் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். 40 வயது மதிக்கத்தக்க அந்த ஆடவர் தனது மகன் மோட்டார் சைக்கிள் தர மறுத்ததால் குடும்பத்தில் சச்சரவு ஏற்பட்ட போது தான் வைத்திருந்த துப்பாக்கியை காட்டி மிரட்டியுள்ளார். இதுகுறித்து போலீசார் அந்த ஆடவரை பின்தொடர்ந்து சென்றபோது ஒரு தோள் பையில் அந்த ஆடவர் துப்பாக்கி வைத்திருப்பது தெரியவந்துள்ளது. போலீசார் கைப்பற்றிய அந்த துப்பாக்கி தொடர்பாக அந்த ஆடவரிடம் விசாரணை நடத்திய போது ஒரு மரவெட்டியான தனக்கு மிருகங்களிடம் இருந்து தற்காத்து கொள்ள துப்பாக்கி தேவைப்பட்டதாக கூறியுள்ளார் என்று அனாமேரா வட்டார போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டென்ட் முகமது ஹக்கி ஹஸ்புல்லா தெரிவித்தார். அந்த ஆடவர் மீது போடப்பட்ட சிறுநீர் பரிசோதனையில் அவர் போதைப் பொருள் உட்கொண்டுள்ளது தெரிய வந்ததுடன் இதற்கு முன்பு போதைப்பொருள் குற்றம் அவர் மீது பதிவாகியுள்ளது என்று அவர் மேலும் கூறினார். இன்று விடியற்காலை 4:30 மணிக்கு ஜார்ஜ் டவுன் அஸ்தாகா சீகேட் அருகில் ஏற்பட்ட சாலை விபத்தில் 18 வயது இளைஞர் சம்பவம் நடந்த இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். தனியார் நிறுவனம் ஒன்றில் பணியாற்றும் அந்த 18 வயதான முகமது அக்கீத் மட் ரோசி பத்துமாவோங் சமிஞ்சை விளக்கில் நிற்காமல் அதன் விதியை மீறி மோட்டார் சைக்கிளை செலுத்தியதால் அது காரின் மீது மோதி விபத்துக்குள்ளாகியது என்று முதல்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளதாக பரடயா வட்டார போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டென்ட் கமருல் ரிசால் ஜெனால் தெரிவித்தார். கோரமான விபத்துகளை தடுக்க வேண்டும் எனில் சாலை விதிமுறைகளை கடைபிடிப்பது மிக அவசியமான ஒன்று என்று பொதுமக்களுக்கு அவர் நினைவூட்டினார். இந்த செய்தியை உங்களுக்காக வழங்கியது மீனாஸ் பூஜை பொருட்கள் மற்றும் மீனாஸ் சேமியா. மீனாஸ், இது இல்லம் தேடி வரும் உங்களுக்கான உன்னதம். மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து திசைகளோடு இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்ய